மண் சொல்கிறது, நான் தான் உங்களுக்கு உயிர் கொடுத்த தாய். இந்த பூமியின் மண்ணே நான், மனிதன் வாழச் சுவாசமாக நான், பறவைக்கும் விலங்குக்கும் உணவுக்கும் உயிர்க்கும் நான். காடுகளை வெட்டி நகரம் கட்டி கற்களின் கட்டிடக் குவியல் மட்டுமே வைத்தான். பசுமையை கெடுத்து பிள்ளைகளின் சுவாசத்தையும் பறித்தான். விவசாய நிலம் என்னிடம் சொன்னது, உரமின்றி நானே பலம் என்று. ஆனால் மனிதன் நஞ்சை ஊற்றி என்னை குடைந்து வெறுமையாக்கினான். வண்டிகளின் புகை வானம் சூழ என் மார்பு சுமையால் உடைந்து போகிறது. இரும்பு குப்பைகளாய் குவிந்து என் உடல் கிழிந்து சிதறி போகிறது. நதிகளும் கடல்களும் நெகிழிகள் மூட மீன்கள் இறந்து பறவைகள் விழுகின்றன. கரையோரம் குப்பை மலைகளாய் என் கண்ணீர் சுமையாய் குவிகின்றன. அன்று பசுமை நிறைந்த மண் இருந்ததே, தூய்மையான நீர் எங்கும் கிடைத்ததே, பசி தீர்த்த வாழ்வும் இருந்ததே. வீட்டில் பல நாட்கள் தங்கி விருந்தினர் உபசரிப்பும் நடந்ததே. இன்று அசுத்தம் கலந்த நீராகி குப்பை புதைத்த மண்ணாகி விஷமாய் மாறி மழுங்கி பயனில்லாமல் போனதே. உணவும் இல்லாமல் நீரும் இல்லாமல் வாழ்க்கை தடம் மாறி போனதே. நெகிழி நஞ்சு கலந்ததாலே குடிக்க நீரும் அமைதியான மண்ணும் அழுததாலே வேர்கள் வாடி பயிர்கள் உழல. நாளைய உணவு கனவாகி களைந்து போனதே. அழுகிறேன் நான், அழுகிறேன் நான், மண்ணின் குரல் கேட்கவில்லையோ? பாதுகாப்பாய் என்னை காக்காமல் உங்கள் உயிர் நீடிக்குமோ? அழுகிறேன் நான், அழுகிறேன் நான், பசுமை மீண்டும் வரவில்லையோ? மண்ணின் குரல் உங்களை விரிக்கவில்லையோ? எதிர்காலம் உங்களின் கையில்தானே. பூமி குணமடைந்து பசுமை தர மண்ணை காப்போம். விவசாயம் காக்க இயற்கை உரத்தை நாடுவோம். வாழ்வை காப்போம், மண்ணின்றி நாம் எங்கே போவோம்? நாளை நம் கையில் வைத்துக் கொள்வோம்.
மண்ணை காப்போம். நெகிழி குப்பைகளை பூமியிலும் நீரிலும் போடாதீர்கள். அழகான பூமியை காத்து பல்லுயிருக்கு வாழ வழி விடுங்கள். ஆவழிவு மனிதர், ஆரழிவு மனிதர்களே.